மௌனம். இன்று நான் ஒரு மௌனி. கருவிச்சன நாயகம் குருதி கோலோச்சும் அழகிய ஈழத்தின் பிணக்காடுகளில் அல்ல, வறுமையின் தெருக்களில் சுவடுகள் பதிந்தும் பட்டு தெறித்தும் சேர்த்தவை சிதறியும் மனநோயாளியாய் இளமை சிறகறுத்து அகதி திரை போர்த்தும் நிர்வாண காட்டில் வானத்தின் கிளியலை வியர்வையால் நிரவி வாழ்க்கையின் தொலைவினை வெள்ளியை விதைக்கும் வார்த்தை கோடுகள் இருப்புச்சகதியுள் புதைந்து போகையில் எனது மௌனம் கலைந்து கேட்கும். மனித உறவிலும் மானிட நேசிப்பிலும் ஏனிந்த பொய்மைகள்? 26/12/93. காலமகள் பவனி வந்தாள். மாதங்கள் 12 பல வண்ண புடவையுடன். ஆனாலும் ஜூலையிலோ வெள்ளி முகமிழந்து வெள்ளாடை தான் புனைந்து பழம்மரபு பெண்ணானாள். என்னவென்றேன்? பதிலில்லை. கண்களிலே சிறு சோகம். வருகிறேன் என்றாள். வேறெங்கோ பார்த்தபடி. பல நாளாய் பதிலில்லை. மீண்டும் ஓர் ஜூலையிலே நான் அவளை கண்டுகொண்டேன். இம்முறையோ கருநீல துகிலுடுத்தி கண்களிலே நீரோட கண்மணியாள் தேம்பி நின்றாள். பாதமெல்லாம் படிந்திருக்கும் குருதியுடன். ஏன் என்றேன். விக்கிட்டாள். விடையில்லை. ஒரு கணத்து பார்வையுடன் நீள்மூச்சும் நீர்த்துளியும் தந்துவிட்டு சென்று விட்டாள் வலப்புறமாய். விடைகாண விளைந்தேன் நான். இடப்புறமாய் நான் நகர்ந்து அவள் வந்த தடத்தினிலே அடி வைத்து நான் நடந்தேன். ஒவ்வொரு அடியும் ஆண்டாக. ஒவ்வொரு ஆண்டிலுமே ஈழத்தின் தெருக்களெங்கும் உறைநிலையில் செவ்விரத்தா. புரிந்து கொண்டேன். பசுமிலைகள் சருகாகி பூக்கள் எல்லாம் உதிர்ந்தனவோ. இனவாத யுத்தத்தை இடையினிலே நிறுத்தாமல் விளையாட்டாய் பார்க்கின்ற வல்லரசு நாடுகளை ஆட்கொள்ளி ஆயுதமும் போர்க்கப்பல் விமானங்களும் தான் விற்று பிழைக்கின்றதை ஈழத்தில் இவ்யுத்தம் எப்போது தானொழியும்? 93. கனியும் விதையும் அறைகிறது காற்று முகத்தில். வெளியிலிருந்து கால்வரை ஓடிய குருதி உறைந்த கணத்தில் கனக்கிறது இதயம். எழுத்தும் எண்ணமும் புரியும் போரிலும் கருகும் இளமை மலரும் முதுமை மெல்ல. பேசி பழகலும் புரிந்து இணைவதும் புதிய வாழ்க்கையின் பெரிய பரிமாணம். இதயத்தின் மூலையில் துகளாயிடரும் ஆண்மை தவிர்த்து நிமிர்கையில் தெரிந்தது அது கனியல்ல, வேர்விடும் விதையென. தடையாய் கலைஞனின் திறமை. பிரிவும் நேசமும் உயிர்க்கும் உறவினில் எனினும் அறைகிறது காற்று முகத்தில். இதயம் கனக்க. 5/5/93. சந்தர்ப்பவாதிகள் பலவீனங்களை பலமாக்கி பகுத்தறிவை பலர் அறிவாக்கி படாடோபங்களின் பக்தனாகி பாலியலை பானமாக்கும் பட்டாவர்த்தனங்கள். பாச பட்டங்களை அள்ளி வீசி பதவியையே பாதையாக்கி பானங்களை பரவசமாக்கி காமக் கலைகளில் கழித்திருக்கும் பலிபீடைகள். அனைத்தும் நானே என்று அகங்காரமாகி அசண்டை ஈனங்களை அழியா தன்மையாக்கி விமர்சனங்களை விசற்கதைகளாக்கி விரகதாபங்களால் வியர்த்திருக்கும் வினைப்புண்டங்கள். அணுகுமுறைகளற்று அனுபவசாலிகளாகி அனைத்தையும் பொறைப்பதற்கு அடித்தளமாகி மூர்க்கத்தனத்துடன் முகத்திரை போர்த்தி தேசிய வெறியினுள் நிற்கும் கிணற்று தவளைகள். ஒளித்தாலும் மறைத்தாலும் ஒரு நாள் கிளியும் உம்தன் சந்தர்ப்பவாத முகத்திரை. 94. அம்மா, இரத்தமும் சதையும் கொடுத்தவள் நீ. உன் உறக்க மறுத்து உதிரம் கொட்டி உணவை பிரித்து உயிராய் தந்தவள் நீ. தமிழில் குரலை குலைத்து அன்பினில் தாலாட்டி அறிவையூட்டி உணர்வை கொடுத்து உறவை தந்தவள் நீ. சிபியும் வெண்புறாவும் சொல்லி சேர்வும் பகுப்பும் மனித நேயமும் கூட்டி கேட்கிறாய் பிள்ளையை உன்னுடன் மட்டும். மனிதத்தை மரணம் பலாத்காரமாய் புணரும் இச்சூழலில் நான் எப்படி மீள்வேன்? 1/6/94. வேண்டுகோள். எத்தனை முறைதான் வீழ்வது? முருங்கை மரத்து வேதாளமும் முள்ளால் அறையப்பட்ட மீட்பனும் அல்லவே நாம். வெட்ட தொங்கவும் உயிர்த்து எழவும் உணர்வலைகள் மனக்கரையை கொஞ்ச வெம்பியும் வெதும்பியும் விம்மி வெடித்தும் கண்ணுக்குள் வெட்டியெடுத்த நன்னீர் தெறித்த
கரித்து இதழை உரசையில் கரிக்கு முப்பில் சிரிப்புமாய் செந்நீர் கடலில் சோகமுறிஞ்சி பெருத்த நம்பிக்கை நாத்தை தொடுவான் விளிம்பில் மலைகளின் பின்னால் சூரியன் மறைந்து இருளறையும் வேளையில் நட்டு வைத்து காத்திருக்கும் நண்பா, புழுதியடங்கி பூமி பிளந்து கிளம்பு மெரும்பும் அதனது வேரும் ஆழமாய் இன்னும் ஆழமாய் பற்றையில் உயருமென் கைகள். 25/11/94. வாழ்த்து. வெட்டி மூடிய விழி நீர் சிதறிப்பட்டு கருகி கரையும் மெல்லிய சுவரில் இதயம் புகை பரவி களையிழந்து காவி படியும் உடல் நிலத்தின் செழிப்பில் பூத்துச் சொரிந்த மல்லி பந்தல் மழைக்குச் சரிய எதையும் மறுக்கும் நரம்பில் மூளை கோள் காட்டி நாள் பார்த்து கால் பதித்து கரம்பற்றல் குலப்பண்பாய் சாதி சொல்லும் சமூகம் முகம் புதைத்து நிஜமறுத்து நிழல் தேடும் மரபு மணியும் நாளும் மள்ளச் சிரிக்க கரையும் காலம் கனியும் காதல் மீண்டும் மீண்டும். 17/2/95. மனதின் பாடல். நீலக்கடலோரம் வாழ்ந்திருந்தோம், நாம் நித்த முளைத்து கழித்திருந்தோம், ஈரக் காற்றுடன் கலந்திருந்தோம், நாம் எறியும் அலையினில் மிதந்திருந்தோம், ஆழக் கடலினில் மீன் பிடித்தோம், நாம் கூடி பகிர்ந்துண்டு சுவைத்திருந்தோம், மாலை நிலவினில் மகிழ்ந்திருந்தோம், நாம் வெள்ளை மணலிலும் காதல் செய்தோம், ஈழக்காட்டினில் ஓடித் திரிந்தோம், கரியானைகள் மீதிலும் பவனி வந்தோம், நஞ்சு பிடாரனை கையில் எடுத்தோம், நாம் ஓடும் மிருகத்தை வில்லில் அடித்தோம், சோலை மரங்களில் ஏறித் திரிந்தோம், நாம் மந்திகள் கூட்டத்தை தாவச் செய்தோம், கான மயிலுடன் நாடிக் கழித்தோம், நாம் வண்ண பட்சிகள் பாட்டில் கண் வளர்ந்தோம், பச்சை மலைகளின் மீது நடந்தோம், நாம் ஊடும் முகிலினுள் ஒளிந்து நின்றோம், எங்கள் முதுகினில் கூடை சுமந்தோம், நாம் தேயிலை கொழுந்தினை கிள்ளி எடுத்தோம், விடிகாலை குளிரினில் தான் எழுந்தோம், நாம் கோப்பி பழத்தை மெல்ல நிறைத்தோம், ரப்பர் மரத்தினில் பால் எடுத்தோம், ரத்தம் குடிக்கும் அட்டையை தட்டிவிட்டோம், மாவலி ஆற்றின் மடியை தொட்டோம், நாம் மானதி கரையினில் பயிர் வளர்த்தோம், வைகரை பொழுதினில் உழுதிட்டோம், நாம் சிந்திய வியர்வையில் மணி எடுத்தோம், தையினில் அறுவடை செய்திட்டோம், நாம் நல்கிய கோளுக்கும் நன்றி சொன்னோம், கூடியே பொங்கியுண்டிருந்தோம், நாம் முக்கனி வகையினை சேர்த்திடுவோம், களனி ஆற்றிலே கால் புதைத்தோம், நாம் மாணிக்க கங்கையில் தேனெடுத்தோம், வளவ கங்கையில் மலரெடுத்தோம், நாம் கீழை கரையினில் கரும்பெடுத்தோம், மூங்கில் புதரினில் இசை படித்தோம், நாம் கருங்கல் தொடரினில் கலை வடித்தோம், நீள்பனை ஏறி கள்ளெடுத்தோம், நாம் காதலின் வாழ்விற்கோர் அர்த்தம் சொன்னோம், இதயத்தின் நினைவினை மீட்டெடுத்தோம், இவை நனவென்று சொல்லவா இங்கு வந்தோம், இதயத்தின் நினைவினை மீட்டெடுத்தோம், இவை நனவென்று சொல்லவா இங்கு வந்தோம். 96. ஈரமான ரோஜா. விரிந்தும் நீண்டும் மீண்டும் விரிந்தும் நீள்கிற ஆற்று படுக்கையைப் போல் காதல், கண்ணீரால் நனைந்து பீந்த பழம்பாயை சுருட்டிப் போடு மூலையில், கூடவே மரவையும் உடன்கட்டை ஏற்றியுன் உணர்வை கொன்றனர், வெண்புடவை தந்துன் முடியை அறுத்தனர், காப்புகள் உடைத்தனர், நெடும் கூந்தலையும் சூடிய பூவையும் முகந்தவன் முகத்திலறி கனவு கலைந்து தொடங்கு வாழ்வை. 96.